வெல்கம் டு முகிஷோஸ். இந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலே வந்து சின்னதாக ஏசி மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். பிவிசி பைப்பை வச்சு ஏசி மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். பெல்டியார் உள்ள வச்சுருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா செம கூலிங்காக காற்று வந்துட்டு இருக்கு, நம்பவே முடியல. ஸோ இதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு ஏசி மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அதை விட இதில் வந்து பார்த்தீங்கன்னா செம கூலிங்காக காற்று வந்து நம்ம இப்போ வந்து ஆன் பண்ணி காமிக்கிற பாருங்க. ஸோ சுவிட்சு வந்து பார்த்தீங்கன்னா இடத்துல இருக்குது. ஸோ இப்போ ஆன் பண்ணி பாருங்கள். ஆன் பண்ணியாச்சு. ஸோ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் எவ்வளோ காற்று வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. செமையாக ஒர்க் ஆகுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஸ்கூல் ப்ராஜெக்ட், காலேஜ் ப்ராஜெக்ட் கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் காலம் வர ஆரம்பிச்சிச்சு. ஏசி வாங்குறதுக்கு ரொம்ப காசு ஆகும். ஸோ சர்க்கியூட் டயக்ராமோட ரொம்ப சிம்பிளாக அப்படி மேக் பண்ணுறது இந்த வீடியோவில் நம்ம காமிச்சிருக்கோம். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி புரியாமல் வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய கம்ப்யூட்டர் இருந்து. ஸோ பழைய கம்ப்யூட்டர்லேருந்து மதர் போர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹீட் சிங்க் எடுத்திருக்கேன். இந்த அலுமினியம் ஹீட் சிங்க் 2 எடுத்திருக்கேன். ஸோ உங்கள்கிட்ட அந்த பழைய ஹீட் சிங்க் இந்த மாதிரி கம்ப்யூட்டர்லாம் நீங்கள் நெட்லேயே கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெல்டியார் எடுத்திருக்கோம். பெல்டியார் அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா தெர்மல் பேஸ்ட் எடுத்திருக்கோம். இந்த வெள்ளை கலராக இருக்குது பார்த்தீங்கன்னா இதை தெர்மல் பேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கெல்லாம் வந்து இந்த பெல்டியாரை வந்து அட்டாச் பண்ண போகிறோமோ அங்கெல்லாம் நம்ம வச்சுக்கிறோம். ஸோ தெர்மல் பேஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா 2 அலுமினியம் பிளேட்லேயும் வந்து அப்ளை பண்ணிட்டு பெல்டியாரையும் அப்ளை பண்ணிட்டு இப்போ நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ பார்த்திங்கன்னா பக்காவாக கனெக்ட் ஆகிடுச்சு. செமையாக கனெக்ட் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூலிங் ஃபேன் எடுத்துருக்கோம். ஸோ ஒரு கூலிங் ஃபேனை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி பார்க்குறோம். கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த சைடில் இருக்க எட்ஜஸ்லாம் வந்து கட் பண்ணி நம்ம ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம வந்து அதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த கூலிங் ஃபேன் நம்ம வந்து ஏன் கட் பண்ணி எடுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு பைப்புக்குள்ளே வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம் இந்த ஃபேனை. ஸோ அந்த பைப்புக்குள்ளே போகாது. அதனால் வந்து நம்ம ரவுண்ட் ஷேப் கட் பண்ணிடுவோம். ஸோ ரவுண்ட் ஷேப் பார்த்தீங்கன்னா பக்காவாக கட் ஆகிடுச்சு. மேலே ஹீச்சிங் மேலே வச்சுன்னா செமையாக உட்காந்துருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்யூட்டர்லேருந்து எடுத்த அந்த ஃபேனில் வந்து 4 ஒயர் இருக்கும். ஸோ எல்லோ கலர் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ், பிளாக் கலர் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ். ஸோ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த நம்ம ரவுண்டாக கட் பண்ணி வச்சிருக்க ஃபேனை வந்து நல்லா க்ளூ கம்மை போட்டு நிறைய அப்ளை பண்ணி ஹீட் சிங்க் மேலே வந்து நம்ம ஒட்டிக்கிறோம். ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா கூல் ஆகும், பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகும். ஸோ ஃபேன் ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணிக்கிறோம். பார்த்தீங்கன்னா பக்காவாக ஒர்க் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்யூட்டர்லேருந்து எடுத்த கூலிங் ஃபேனை வந்து நம்ம செக் பண்ணிக்கிறோம். பக்காவாக ஒர்க் ஆகுது. எல்லோ கலர் வந்து பாசிட்டிவ், பிளாக் கலர் வந்து நெகட்டிவ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ஒயர்ஸ்லாம் வந்து இப்போ தனியாக கனெக்ட் பண்ணிக்க போகிறோம். நெகட்டிவ் ஒயர்ஸ்லாம் தனியாக கட் பண்ணி போகிறோம். ஸோ நெகட்டிவ் வந்து பிளாக் கலர் வரும், பாசிட்டிவ் வந்து ரெட் கலர் வரும். ஸோ எல்லாம் கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ ஒயர் கனெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு புரியாமல் இருந்தால் ஸோ சர்க்கியூட் டயக்ராமோட நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் அந்த சர்க்கியூட் டயக்ராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் தனியாக பிரிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பிவிசி பைப் எடுத்திருக்கோம். முன்னாடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கியூட்டை வந்து இந்த பைப்புக்குள்ளே தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த பைப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நிறைய டாட்ஸ் கிரியேட் பண்ணிட்டு ஸோ அந்த டாட்ஸை வந்து நம்ம ஹோல்ஸாக வந்து நம்ம மாற்றணும். ஸோ நம்ம வந்து நிறைய டாட்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரில் பண்ணியும் நீங்கள் ஹோல்ஸ் கிரியேட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சால்ட்ரிங் மிஷினை வச்சு நான் வந்து ஹோல்ஸ் கிரியேட் பண்ணிக்கிறேன். ட்ரில் பண்ணுறதும் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான். நான் ஏன் ட்ரில் பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே நம்ம வந்து ப்ராஜெக்ட் பண்ணதால் ஃபுல்லாக வந்து டஸ்ட் ஆகிடும். ஸோ அதனால தான் நான் வந்து ட்ரில் பண்ணாமல் சால்ட்ரிங் மிஷின் எடுத்து நான் வந்து ஹோல்ஸ் கிரியேட் பண்ணிக்கிறேன். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இந்த ஹோல்ஸ் கிரியேட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு வந்து உங்களுக்கு வந்து கூலிங்கான காற்று வரும். ஸோ அட்மாஸ்பியர் காற்று வந்து அந்த ஹீட் சிங்கில் பட்டு ஸோ நமக்கு சில்லுன்னு வந்து காற்று வந்து அவுட்புட்டாக நமக்கு கிடைக்கும். ஸோ கீழே ஒரு ஃபேன் வச்சுருப்போம், மேலே ஒரு ஃபேன் வச்சுருப்போம். எக்ஸ்ட்ரா இருக்க பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல் தெர்மோமீட்டர் வந்து இந்த பைப்லேயே நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக நீங்கள் வாங்குற டிஜிட்டல் தெர்மோமீட்டர் எவ்வளோ பெருசு இருக்கோ ஸோ அந்த அளவு எடுத்து நம்ம வந்து கட் பண்ணிக்கிறோம். ஸோ எனக்கு வந்து இந்த அளவில் வந்து அந்த டிஜிட்டல் தெர்மோமீட்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணால் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும். ஸோ அதனால் இந்த அளவு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் தெர்மோமீட்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இதில் வந்து இம்யூனிட்டி மானிட்டரும் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இம்யூனிட்டி மானிட்டரோட பார்த்திங்கன்னா நிறைய ஒரு லென்த்தாக ஒயர் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம அந்த பைப்புக்குள்ளே வந்து நம்ம வந்து நிறைய டேப்பை வச்சு ஒட்டிக்கிறோம், பேப்பர் டேப்பை வச்சு ஒட்டிக்கிறோம். ஸோ நீங்கள் எந்த டேப் வேணால் வச்சுக்கலாம். ஸோ இந்த நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் வந்து கூலிங் ஃபேனை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். நிறைய க்ளூ அப்ளை பண்ணி கூலிங் ஃபேனை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த ஃபேன் மூலிமா தான் உங்களுக்கு சில்லுன்னு காற்று வெளியே வரப்போகுது. ஸோ அந்த உள்ளே இருக்க ஃபேனோட ஒயரை வந்து இந்த சைடு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா கிளியராக தெரியும். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கூலிங் வந்து அந்த ஏசி சர்க்கியூட்டை வந்து நம்ம வச்சுட்டோம். ஸோ ஏசி சர்க்கியூட்டோட ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒயர் கனெக்ஷன் பண்ணியிருப்போம், ப்ளஸ் மைனஸ்ன்னு சொல்லிட்டு. அதோட வந்து அந்த ஃபேனையும் நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கம் அதிகமாக போட்டு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் பேப்பர் டேப் போட்டு நம்ம ஃபுல்லாக ஒட்டிக்கிறோம். ஸோ என்கிட்ட பேப்பர் டேப் இருக்குது, அதனால் நான் அந்த பேப்பர் டேப் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த டேப்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏசி வந்து முக்கால்வாசி ரெடி ஆகிடுச்சு. ஸோ அந்த டேப்பை வந்து ஃபேனுக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி ஒட்டிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சை எடுத்துக்கிறோம். ஸோ இந்த சுவிட்சை வந்து நம்ம அந்த ஏசியோட நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு சுவிட்சில் வந்து 2 ஒயரை வந்து கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ நீங்கள் சால்ட்ரிங் வச்சு கூட கனெக்ட் பண்ணலாம். சால்ட்ரிங் இல்லாமல் இந்த மாதிரி சும்மா
மூலமாக கூட முறுக்கி விட்டுக்கலாம். நிறைய பேர் வந்து நம்ம சேனல் பார்க்குறவங்க ரொம்ப சின்ன பசங்களாக இருக்காங்க, சால்ட்ரிங் மிஷின் அவ்வளோ ஹேண்டில் பண்ண தெரியலன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம இப்போதைக்கு இந்த ஒயரை வந்து இப்படி முறுக்கி விட்டுக்கிறோம். அதுக்கு மேலே ஹீட் சிங்க் டியூப்பை போட்டு ஹீட் பண்ணிங்கன்னா நீங்கள் சால்ட்ரிங் வைக்கிறது அவசியமே கிடையாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் ஃபீமேல் கேபிள் எடுத்துக்கிறோம். ஸோ இந்த சர்க்யூட் டயக்ராம் கிளியராக பார்த்துக்கோங்க. ஸோ 12 வோல்ட் ஃபீமேல் கேபிளில் வந்து நம்ம சுவிட்சை கனெக்ட் பண்ணிட்டு சுவிட்சை வந்து டேரெக்டாக வந்து நம்ம ஏசியோட நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஏசி சர்க்யூட்டோட பாசிட்டிவ்ல கனெக்ட் பண்ணிக்கிறோம். பாசிட்டிவ்ல கனெக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அதே மாதிரி ஹீட் சிங்க் டியூப் கொஞ்சம் பெருசாக எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நெகட்டிவும் இருக்கும், பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ஒயர் பிளாக் கலரு, அதை வந்து டேரெக்டாக வந்து அந்த 12 வோல்ட் ஃபீமேல் கேபிளில் கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஃபீமேல் கேபிளில் கனெக்ட் பண்ணிட்டு பவர் சப்ளை கொடுத்துட்டு சுவிட்ச் போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து ரன் ஆகுது. ஒயர் கனெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாக நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஒயர் கனெக்ஷன்ஸில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சர்க்யூட் டயக்ராம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபேன் மேலே வந்து க்ளூ அப்ளை பண்ணி 12 வோல்ட் ஃபீமேல் போர்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து சுவிட்சை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ ஒயர் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டேப் போட்டு சுற்றிக்கிறோம். ஸோ இந்த ஒயர் வந்து ஃபேனில் ஹிட் ஆச்சுன்னா ஃபேன் உடையக்கூட வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் இந்த உடன் பேஸ் எடுத்து நம்ம வந்து ஸ்டாண்டு மாதிரி மேக் பண்ணுறோம். இந்த உடன் பேஸில் வந்து எட்ஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து டில்ட் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ பைப்பு வந்து கரெக்டாக சீட் ஆகிற மாதிரி. ஸோ வந்து உடன் பேஸில் வந்து லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணி ஒரு ஸ்ட்ரைட்டாக வந்து உடன் நிப்பாட்டிக்கிறோம். ஸோ ஸ்ட்ரைட்டாக இருக்க உட்டில் வந்து நிறைய கம் அப்ளை பண்ணி இப்போ வந்து நம்ம மேக் பண்ணி வச்சிருக்க அந்த பைப் ஏசியை வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. நம்மளோட மினி ஏசி பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. கடைசி ஒரே ஸ்டெப் இருக்குது. ஸோ 12 வோல்ட் 5 ஆம்ப் பவர் சப்ளை வந்து நம்ம ஏசி கொடுக்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் பண்ணிவிட்டு வந்து சில்லுன்னு காற்று வரலன்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 5 ஆம்ப் கொடுக்க மாட்டாங்க, 12 வோல்ட் பவர் சப்ளை மட்டும் கொடுப்பாங்க. 5 ஆம்ப் கொடுக்கணும். 5 ஆம்ப் கீழே வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒர்க் ஆகாது, அந்தளவுக்கு சில்லுன்னு காற்று வரும். 5 ஆம்புக்கு மேலே கொடுத்தீங்கன்னா செம்மையாக காற்று வரும். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த ஃபேன்ஸ் எல்லாம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரன் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில்லுன்னு காற்று வந்து ரூம் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 34 இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வந்து இந்த ரூம் டெம்பரேச்சர் வந்து உங்களுக்கு குறையிறது வந்து கிளியராக தெரியும். ஸோ நான் இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரூமில் மேக் பண்ணுறதுனால உங்களுக்கு டக்குன்னு வந்து ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு காமிக்கும். ஸோ ரூமே கூலிங் ஆகாது, ஆனால் உங்களுக்கு கூலிங்கான காற்று வந்து பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். அதுக்கு நான் கேரண்டி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா ரூம் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 33.5 இருக்குது. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா 4x ஃபாஸ்ட் நம்ம வச்சுருக்கோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ரூம் டெம்பரேச்சர் குறையிறது உங்களுக்கு கிளியராக தெரியும். பார்த்தீங்கன்னா ரூம் டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 25 வந்துச்சு, 24, 20, 19, 18 வரைக்கும் வந்துருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா 18 வரைக்கும் ரூம் டெம்பரேச்சர் வந்துருச்சு, 18.3 வரைக்கும் வந்திருக்கு. ஸோ இதுக்கு கீழே போகலை, இதுலேயே அப்படியே நிற்கிது, இதுக்கு கீழே போகவே இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா செம சில்லுன்னு காற்று வருது. கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்டை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். உண்மையாலே செம்ம சில்லுன்னு காற்று வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது வரைக்கும் மேக் பண்ண ஏசிலே வந்து இதுதான் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது, செம்மையாக ஒர்க் ஆகுது. ஃபஸ்ட்டு பண்ண ஏசியும் சூப்பராக ஒர்க் ஆச்சு, இல்லைன்னு சொல்ல. ஸோ இதில் இன்னும் கூலிங் வந்து செம்மையாக வருது. ஸோ ஏற்கனவே நம்ம வந்து ஏசி மேக் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.